கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கியமான வார்த்தை ஒன்றை நாம் கேட்போமா? யோசுவாவின் புஸ்தகம் 21வது அதிகாரம் 44ஆம் வசனத்தினுடைய பின்பகுதி இவ்விதமாக சொல்லுகிறது பாருங்கள். அவர்களுடைய எல்லா சத்துருக்களிலும் ஒருவரும் அவர்களுக்கு முன்பாக நிற்கவில்லை. அவர்கள் சத்துருக்களை எல்லாம் கர்த்தர் அவர்கள் கையில் ஒப்பு கொடுத்தார். ஆண்டவர் உனக்கு முன்பாக யாரும் நிற்க முடியாது அப்படின்னு சொல்லுகிற வார்த்தை என்பது எவ்வளவு உண்மையானது. இங்க வசனம் சொல்லுகிறது, ஒருவனும் உனக்கு முன்பாக நிற்கவில்லை. நிற்க முடியாதபடிக்கு ஆண்டவர் ஆச்சரியமாக செயல்படக்கூடியவர். இப்படி சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார், சத்துருக்களை எல்லாம் கர்த்தர் அவர்கள் கையில் ஒப்பு கொடுத்தார். என அன்பானவர்களே, நீங்க சும்மா இருப்பீங்க, இஸ்ரவேலின் தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று ஒரு வசனம் உண்டு. அது எவ்வளவு உண்மை! கர்த்தர் அவர்கள் கையில் ஒப்பு கொடுத்தார். அவர்கள் சத்துருக்களை எல்லாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு எதிராக வரக்கூடிய, நேரடியாகவோ மறைமுகமாகவோ வரக்கூடிய சத்துருக்கள் எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் அவர்கள் நொறுக்கப்படுவார்கள், அவர்கள் விரட்டி அடிக்கப்படுவார்கள், அவர்கள் துரத்தப்படுவார்கள், அவர்கள் நம் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவார்கள். அதனால வேதவசனம் சொல்லுகிறது, நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கின்ற ஒரு மனப்பக்குவம் நமக்குள்ள இருக்கும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மேன்மையான காரியங்களை நம்மால் செய்ய முடியும் என்பதிலே எவ்விதமான சந்தேகம் இல்லை. ஆண்டவர் எனக்கு எதிராய் வரக்கூடிய சத்துருக்கள் எங்கள் கையில், உங்கள் கையில் சத்துருக்களை ஒப்பு கொடுப்பார். இது உண்மை, இது உண்மை. அன்னைக்கு செயல்பட்ட அதே ஆண்டவர் இன்னும் நம்மோடு கூட இருந்து அவர் செயல்படுகிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, சத்துருக்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுக்க நீர் எங்களுக்கு செய்யக்கூடிய பாக்கியத்தை நினைத்து உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைக்கு அஞ்சி நடக்கின்ற பலனை தந்து இவ்வளோ பெரிய சலாக்கியத்தை நாங்கள் அனுபவிக்க எங்களுக்கு ஞானம் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.